கெட்டவனுக்கு உற்சார் கிளையிலும் இல்லை உற்சார் உறவினர்கள் அதாவது நம்மளுடைய சொந்தக்காரர்கள் இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சொந்தக்காரர்கள் அப்படிங்கிற வார்த்தையும் சரி அந்த வார்த்தைக்கு அடையாளமான நிறைய விஷயங்களும் நடக்காம போயிருந்திருக்கலாம் ஏன்னா நாம தான் இந்த கூட்டு குடும்பமா இருக்கிறது சொந்த ஊருக்கு போறது சொந்தக்காரங்களுடைய நல்ல சுப நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி இல்ல துக்க விஷயமா இருந்தாலும் சரி அதுல பங்கேற்கிறது எல்லாமே குறைஞ்சு போயிருச்சு அப்படித்தானே ஆனா அந்த எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு துணையா நிக்கிறது யாரு அப்படின்னா நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் தான் ஏன் நாம கூட திரைப்படங்கள்ல பாத்திருப்போம்ல அந்த காலகட்டத்துல காதல் திருமணத்தை கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க எதனால அப்படின்னா உற்றார் உறவினர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது அவங்க நம்மள ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் கூட படத்துல நம்ம பார்த்திருப்போம் அப்படித்தானே ஏன் உார் உறவினர்கள் வந்து எல்லா துணையா இருப்பாங்க போல நமக்கு எல்லா நேரத்திலையும் உதவி பண்றதுக்கு யாரும் கிடையாது அப்படின்னு உச்சார் உறவினர்களுக்கு வந்து ஒரு பெரிய இடமே கொடுத்திருக்காங்க ஆனா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அது என்னமோ இல்ல உண்மைதான் எதனால இந்த ஒரு பழமொழி அந்த காலத்துல உருவாயிருக்கு அப்படின்னா இன்னைக்கு எப்படி ஒருத்தங்க நல்லா வாழும்போது எப்பா அவனுடைய பக்கத்து வீட்டு பையன்தான்ப்பா அவனுடைய சொந்தக்கார பையன் அவனுடைய ஒண்ணு விட்ட மச்சான் அந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க ஆனா அதே இது அவங்க கஷ்டப்படும் போது பாத்தீங்கன்னா இவன் எனக்கு தெரிஞ்சு வந்தான்ப்பா அப்படிங்கிற வார்த்தை கூட அவனை பத்தி சொல்ல மாட்டாங்க அவன் யாரோ நான் யாரோ அப்படின்னு இருப்பாங்க அப்படித்தானே அதே போலதான் பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் அந்த காலத்திலயும் சரி இந்த காலத்திலயும் சரி கெட்ட எண்ணம் கொண்டவனா இருந்து மத்தவங்களுக்கு அவனான ஏதாவது கெடுதல் கொடுத்துருக்கான் அப்படின்னா அவன் ரொம்ப நெருங்கிய சொந்தமா இருந்தா கூட இவனுடைய சொந்தக்கார பயன்தான்பா அப்படின்னு கூட நாலு பேர் மத்தியில சொல்ல மாட்டாங்க அதனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா கெட்ட குணம் இருந்துச்சு அப்படின்னா எல்லா விஷயம் நமக்கு கிடைக்காதுங்கிறத ஒரு பக்கம் இருக்கட்டுங்க ஆனாலும் எல்லா நேரத்திலும் நமக்கு துணையா இருக்கிற அந்த உற்றார் உறவினர்கள் கூட நம்ம கூட இருக்க மாட்டாங்க அப்படிங்கறதா இந்த ஒரு பழமொழிக்கான அர்த்தம்